ஓம் அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ இந்த பிரபஞ்சம் அருள் புரியட்டும். காட்பாடியிலிருந்து அட்சய லக்கண பத்ததி ஜோதிடர் மற்றும் மருத்துவர் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன். அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் ஒரு ஜாதக ஆய்வினை பற்றி பார்ப்போம். பெண் ஜாதகம், 26 வயது, 6 மாதம் 28 நாட்கள் ஆகின்றன. ஜென்ம லக்னம் கடகம், வயதின் அட்சய லக்னம் கன்னி, சித்திரை 2ஆம் பாதம். ஜாதகரின் கேள்வி: எனக்கு எப்போது குழந்தை பிறக்கும் என்ற கேள்வி. ஜாதகையின் கேள்வி சரிதானா என்று முதலில் ஆராய்வோம். நட்சத்திர அதிபதி செவ்வாய் துலாத்தில் அமர்ந்து 4வது பார்வையாக மகரத்தை பார்ப்பது ஜாதகையின் கேள்வி சரியாக உள்ளது. அடுத்து குழந்தை எப்போது பிறக்கும் என்று பார்ப்போம். லக்ன நட்சத்திர அதிபதி செவ்வாய் ராகுடன் சேர்ந்து துலாத்தில் அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்க்கின்றார். 5ஆம் இடத்து அதிபதியான சனி பகவான் 6இல் அமர்ந்திருப்பது, நட்சத்திர அதிபதி செவ்வாய் ராகுடன் சேர்ந்து துலாத்தில் அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்ப்பதாலும், 5ஆம் அதிபதி சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்து 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் இரத்த குறைபாடு, வயிறு சார்ந்த பிரச்சனைக்காக மருத்துவ சிகிச்சை எடுத்து வருகிறீர்களா என்று கேட்டதற்கு ஆமாம் என்று கூறினார். அட்சய லக்னம் துலாம், சித்திரை 3ஆம் பாதம் செல்லும்போது ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு என்று கூறினோம். செவ்வாயும் ராகு சேர்ந்து இருப்பதால் ஜாதகர் செவ்வாய்க்கிழமை அன்று ராகுகால பூஜையில் நாகதேவதையை வணங்கி செவ்வாய்க்கிழமை கந்த சஷ்டி படித்து வரும்போது இவருக்கு குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பும் ஏற்படும் என்று கூறி அனுப்பி வைத்தோம். இந்த அட்சய லக்கண ஜோதிட முறையில், அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் ஜாதகரின் கேள்வி அது எப்போது நடக்கும் என்பதை மிக எளிமையாக கண்டுபிடித்து கூற முடிகிறது. இந்த அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையை கற்றுத்தந்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. இதை கண்டுபிடித்த முனைவர் ஸ்ரீ பொதுவுடைமூர்த்தி குருஜி ஐயாவிற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.